ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெந்தய கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் 1 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன், ஒரு 25 பல்லு பூண்டு, 1 கப்பு அரிசிக்கு நான் 4 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சு வச்சிருக்கனால அது நல்லா ஊறி அதோட கசப்பு தன்மை அந்த அளவுக்கு தெரியாது. அப்புறமா 1 கப்பு நல்ல கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா அரிசியை கழுவி அதை ஒரு பேனில் சேர்த்துக்கணும். 1 கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கஞ்சிங்கிறனால நம்ம முதல்லையே நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா வேற நம்ம தேங்காய் பால் சேர்க்கும் போது நிறைய தண்ணி ஆயிரும். அதனால தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்புறமா ஊற வச்சிருக்க வெந்தயம், பூண்டு இந்த ரெண்டையுமே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கும் போதே டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கணும். அரிசி நல்லா வெந்து கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். அப்புறமா நம்ம திக்காக எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் ஆட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இந்த கஞ்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய வெந்தயம்லாம் ஆட் பண்ணியிருக்கு, அதனால இது ரொம்ப கசக்கும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இது கசக்கவே கசக்காது. தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கனால அது வெந்தயத்தோட கசப்பு தன்மையை குறைச்சிரும். எனக்கு தேங்காய் பால் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கெட்டியான தயிர் இல்லைனா மோர் கூட ஆட் பண்ணி சாப்பிடலாம். இதில் ஆட் பண்ணியிருக்க தேங்காய் பால், வெந்தயம், பூண்டு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடலாம். அரிசியோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வெந்தயத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி இப்படி கஞ்சி போல வச்சு வீக்லி ஒன்ஸாவது குடிங்க. இதில் நிறைய வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கனால சுகரை லைட்டாக தான் ஸ்பைக் பண்ணோம். இல்லைனா நீங்கள் அரிசியை ஸ்கிப் பண்ணிட்டு இதே போல் சிறுதானியத்தில் கூட கஞ்சி வச்சு குடிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.